ஹலோ everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்கியோ TX-N555 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிசீவர் பவர் கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கு. ஸோ பவர் ஆன் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நம்மளுக்கு ஆன் பண்ண உடனே இங்கே ஒரு சின்ன இண்டிகேஷன் லைட் வரணும், அது வரல. ஸோ இந்த இடத்துல நான் மல்டிபிள் டைம் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை இதில். ஸோ சம்டைம்ஸ் வந்து ரிலே கிளிக் மட்டும் அடிக்கும், மற்றபடி ஆன் ஆகாது. ஸோ இதை திரும்ப நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ பவர் எடுத்து போட்டிருக்கு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. வாங்க இது என்ன கம்ப்ளைண்ட் ஓபன் பண்ணி பார்த்தலாம். ஓகே, இப்போ டாப் கவர் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம மீட்டரும் ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது இந்த இடத்துல நம்மளுக்கு 12 வோல்ட் போர்டுக்கு வருதான்னு. ஸோ அதை நான் இங்கே செக் பண்ணுற பாருங்க. 12 வோல்ட் ப்ளஸ் GND இந்த பின்னு. ஸோ நம்மளுக்கு 11.63 வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. அப்போது SMS நல்லாயிருக்கு, செகண்டரி பவர் சப்ளை நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம போர்டில் தான் செக் பண்ணோம். ஸோ போர்டில் வந்து நம்ம எப்போ போல் இந்த இடத்துல கிரவுண்டு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம போர்டு கரெக்டாக வோல்டேஜ் வந்துதான்னு பார்த்துக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற எல்லா ஃபில்டர் கெப்பாசிட்டிலையும் நம்மளுக்கு அந்த 11.62 வோல்டேஜ் வரணும். ஸோ அது வந்துடுது. 1 2 3. ஸோ நான் இங்கே எதுக்கு செக் பண்ணுறேன்னா, இந்த ஐசியில் ஏதாவது ஒன்று ஷார்ட் இருந்துச்சுன்னா இங்கேயே அது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் செக் பண்ணுறேன். 11.64 ஓகே, 11.6 11.62 ஓகே. எல்லா வோல்டேஜ் இன்புட் ஆகுது. இப்போ நம்மளுக்கு வோல்டேஜ் வரணும்னா இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பவர் சாக்கெட்டை கனெக்ட் பண்ண வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ண உடனே இந்த ப்ரைமரி இங்கே சுவிட்ச் ஆன் பண்ணுறமோ இல்லையோ யூனிட்டில், ஆனால் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அந்த 5 வோல்டேஜ் சிபியூக்கு போகிறதுக்காக இது சுவிட்ச் ஆகி போகும். இங்கே 12 வோல்ட் கொடுக்குறாங்கன்னா இங்கே 12 வோல்ட்லேருந்து 5 வோல்ட் கன்வெர்ட் ஆகிட்டு 5 வோல்ட்லேருந்து 3.2 வோல்ட் வந்து சிபியூக்கு போகும். இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 12 வோல்ட்லேருந்து 5 வோல்ட் வந்து டேரெக்டாக 3.2 வோல்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ண மாட்டாங்க. 5ல் கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் 3க்கு போகும். ஸோ இங்கே 12 நம்மளுக்கு வந்துடுது, நல்லா தெரியுது. ஸோ 12 வந்துடுது. இந்த கன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா DC to DC கன்வெர்ட்டரில் நம்மளுக்கு 5 வோல்ட் எங்கே ரைஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து நான் பார்க்குறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு 1.8 வோல்ட் வந்துட்டுருக்கு. இங்கே 1.2, இந்த இடத்துல 5.2 வோல்ட் வந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கே 3.3. ஸோ இந்த 3.3லாம் இதெல்லாம் லீவில் விட்டுருங்க. ஸோ இது வந்து இந்த இடத்துல வோல்டேஜ் வரலன்னா இங்கே ஆன் பண்ண உடனே தான் இந்த இடத்துல சிக்னல் வரும். அதனால் இப்போ நம்ம அதை வரி பண்ணிக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்பட வேண்டிய வோல்டேஜ் வந்து இந்த 5.2 வோல்டேஜ். ஸோ இந்த சென்ட்ரு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இது இங்கே வந்துட்டுருக்கு. இப்போ நான் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு முன்னாடி ஒன்று செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ப்ராப்பராக சீடிங் ஆகாமல் இருந்தால் கூட அந்த ப்ராப்ளம் இருக்கும். பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ரிலே கிளிக் அடிச்சுட்டு அதெல்லாம் கூட இதில் வரும். ஸோ இதை ஒரு வாட்டி க்ளீன் பண்ணியே போட்டுக்கலாம். பவர் ஆஃப் பண்ணிட்டு இது க்ளீனாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஏதாவது கனெக்டிவிட்டி இஷ்யூ இருந்தாலும் அது சரியாக போயிடும். ஏன்னா நம்ம கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சம்டைம்ஸ் வந்து ரிலே கிளிக்கு மட்டும் அடிக்குது, ஆனால் ஆன் ஆக மாட்டேங்குது. சம்டைம்ஸ் வந்து சுத்தமாக பவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இப்போ செக் பண்ணும்போது சுத்தமாக பவர் இல்லை. இப்போது இதை நம்ம கரெக்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம், ஏதாவது ஒன்று அப்டேட் வருதான்னு. ஸோ ஓகே, இப்போது கரெக்ட் பண்ணி போட்டிருக்கு. இப்போ வந்து இண்டிகேஷன் வருது. ஸோ எதுக்கு இன்னொரு தடவை இங்கே செக் பண்ணிக்கலாம். ஓகே, 11.2. ஸோ இங்கே பவர் பட்டனும் நம்ம இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். 3.2 வோல்ட் வருது. இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பவர் பட்டனை. இப்போ பாருங்கள், ரிலே கிளிக் அடிக்குது, ஆனால் செட் ஆன் ஆகலை. ஸோ இதுதான் ப்ராப்ளம். திரும்ப ப்ரெஸ் பண்ணுற பாருங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து வோல்டேஜே 0 ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல நம்மளுக்கு 3.2 வோல்ட் வந்துட்டுருக்கு. இப்போ நான் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, 0 ஆகிட்டு திரும்ப 3.2 வோல்ட் இமீடியட்டாக வரணும், ஆனால் வரல. ஸோ சம்திங் வந்து ப்ராப்ளம் பண்ணுது. CPU IC இல்லை, CPU ICக்கு போகிற பவர் சப்ளை இப்போ வந்துருச்சு பாருங்கள், 3.3 வோல்ட். ஸோ இது உங்களுக்கு நான் இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஓகே, ஸோ இதில் நம்மளுக்கு தேவையான பவர் பட்டனுக்கான வோல்டேஜ் இந்த இடத்துல ஓகே. இப்போ நான் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து
3.3 வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் இண்டிகேஷன் இருக்குது. சரி, ஓகே, லீடை பிடிச்சிட்டு பண்ண முடியல, இப்படியே பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேஷன் போயிடுச்சு. ஸோ அந்த 3.3 வோல்ட் வந்து 0 ஆகிடுது, அதுக்கப்புறம் வரல. இப்போ 3.3 வோல்ட் அப் ஆகிட்டு இருக்கும், அதனால் திரும்ப வந்திருக்கு. ஸோ இது வந்து அப்நார்மல் இருக்குது, நம்ம என்னென்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இந்த 5.2 வோல்டேஜ் ஓகே. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு 5.2 வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல திரும்ப பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ இங்கேயே ஃபால்ட்டு மாட்டிக்கிச்சு. சிம்பிளாகவே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுவும். ஸோ இப்போ இங்கே 5.2 வோல்டேஜ் வந்திருக்கு. நான் இங்கே பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே நம்மளுக்கு வோல்டேஜ் வந்து 0 ஆகிடுது. இந்த இடத்துல 5.2 வோல்டேஜ் வரல. ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் 5.2 வோல்டேஜ், அதே 3.2 வோல்டேஜ் வருது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து இங்கே 5.2 வோல்டேஜ் வந்த பிறகு தான் அங்கே போகுது. ஸோ அந்த செக்ஷனில் நல்லாயிருக்கு. அப்போ சிபியூலாம் நல்லாயிருக்கு. ப்ராப்ளம் வந்து இந்த DC to DC செக்ஷனில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து டவுன் ஆகிடுது. இல்லை அந்த 3.2 வோல்ட் செக்ஷனில் வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஸோ நம்ம பார்க்க வேண்டியது முதல்ல இந்த இடத்துல 5.2 வோல்டேஜ் இங்கே மிஸ் ஆகுது இல்லையா. இப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன்னா, DC பவர் சப்ளைலேருந்து டேரெக்டாக 5.2 வோல்டேஜ் எடுத்து கொடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அது ஈஸியாக தெரிஞ்சிடும் பவர் சப்ளை மூலமா. இல்லை பக்காவாக ஆன் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு இந்த DC செக்ஷனில் தான் அது என்னென்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம பவர் செக்ஷனை கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ 5.2 வோல்டேஜ் இதில் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இந்த இடத்துல இதை ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, தேர்ட் இண்டிகேட். ஸோ இந்த இண்டக்டரோட பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துல நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இது பவர் ஆனில் தான் இருக்குது. இப்போ நான் இங்கே பவரும் கொடுக்குறேன். ஏதாவது ஒன்று இங்கே தெரிஞ்சிடும். சூப்பர், இந்த இடத்துல பாருங்கள், இப்போ பவர் ஆன் ஆகிடுச்சு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஆக்சுவலாக 5.2 வோல்டேஜ் நம்ம இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டில் ட்ராப் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதில் ஆம்பரேஜ் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு 0.037 தான் எடுக்குது. 1 ஆம்புக்குள்ளே தான் எடுக்குது. அப்போது கரண்ட் வந்து ஓகே தான். நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து இந்த DC to DC ஐசியில் தான் இருக்கணும். இப்போதைக்கு ஆன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த 5.2 வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ண உடனே ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள் கம்ப்ளீட்டாக. ஸோ இப்போ நம்மளுக்கு ஃபால்ட் வந்து இந்த செக்ஷனில் தான் இருக்கணும். மேபி இந்த ஐசி இருக்கலாம், இல்லை பவர் கட் ஆகிடுச்சு. நான் திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, திரும்ப பவர் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பவர் கட் அதிகமாக இருக்குது ஒர்க்கிங் டைம்ஸில். அது கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ இந்த ஏரியாலையா இல்லை எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கான்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம திரும்ப இதை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ 5.2 வோல்ட் அப்படியே DC பவர் சப்ளையில் தான் இருக்குது. திரும்ப நம்ம இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் பவர் இன்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். பவர் இன்ஜெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு 5.2 வோல்டேஜ் அப்படியே இருக்குது. இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் இது. ஸோ ஆன் பண்ணும்போது நம்மளுக்கு 5 வோல்ட் வந்து ட்ராப் அவுட் ஆகிட்டு, ஆனால் ஆன் ஆகிட்டு நிற்குது. செட்டு ஆன் ஆகிட்டு ஒர்க் ஆகுது. இது சவுண்டு வருதா இல்லை மற்றதெல்லாமே வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணால் தான் செக் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு இது ஒர்க் ஆகுது. ஸோ இப்போது இது திரும்ப ஸ்டாண்ட் பை போட்டுட்டு இதை நம்ம எடுத்துடலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு இண்டிகேஷன் வந்துச்சு. இப்போ நம்ம DC பவர் சப்ளை இல்லாமல் ஆன் பண்ணால் ஆன் ஆகலை. ஸோ சேம் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம அந்த செக்ஷனை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இந்த DCயில் வந்து நான் இப்போ பவர் சப்ளை கொடுக்காமல் இங்கே செக் பண்ணியிருக்கேன். ஸோ 5.2 வோல்டேஜ் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணும்போது செட் ஆன் ஆகலை, 0க்கு போயிடுது. ஸோ நம்ம இந்த இடத்துல நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த இடத்துல வந்து இந்த ஐசி தான். வேறு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இதுக்குமே நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு பான் மார்க்குன்னு தெரியல. இங்கே இன்புட் என்ன ஆகுது, 5.2 வோல்ட் வந்துடுது. அதுக்கப்புறம் ஆன் பண்ணால் தான் போகுது. என்னென்னா லோடு எடுக்கிற மாதிரி இருக்கும்போது தான் இது டவுன் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் ஐசியாக தான் இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் டவுட்டு அங்கே வேண்டாம். ஸோ நம்ம டேரெக்டாகவே ஐசியை வெளியே எடுத்துகிட்டு வேறு ஒரு ஐசி மாற்றி பார்த்துடலாம் அவங்க.
ஓகே, இதை வந்து மாற்றியாச்சு. ஸோ இப்போ ஐசி சீட்டிங் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம் இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. ஓகே, ஃப்ளக்கு கரெக்டாக இருக்குது. ஓகே, நம்மளுக்கு ஸ்டாண்ட் பை இண்டிகேஷன் வந்துச்சு. எதுக்கும் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மீட்டரில் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துடலாம் கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, இந்த இடத்துல நம்மளுக்கு 5.25 வோல்டேஜ் வந்துட்டுருக்கு. இப்போ நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பர், நம்மளுக்கு ஆன் ஆகிடுச்சு. இந்த இடத்துல ஸ்டேபிளாக 5.25 வோல்டேஜ் அப்படியே தான் நிற்குது. ஸோ நம்மளுக்கு வந்து கம்மியாகவும் ஆகலை அதிகமாகவும் ஆகலை, ஸ்டேபிளாக இருக்குது. ஸ்டேபிளாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நம்மளுக்கு பக்கா ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம மீட்ரு தேவையில்லை, நம்ம ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். பட்டன்ஸ்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்காமல் இருக்குது, அதை மாற்றி தான் ஆகணும் எல்லாத்தையும். ஸோ ஓகே, இப்போ நம்ம டைரெக்டாக ஆஃப் பண்ணாக்கா நெக்ஸ்ட் டைம் பவர் ஆன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுதா? ஓகே, ஆன் ஆகிடுச்சு. அப்போது பக்காவாக செட் ஆகிடுச்சு. பக்கானோட ஐசி மட்டும் தான். ஸோ இதில் ரொம்ப சந்தோஷப்பட்டுறக்கூடாது. ஏன்னா டெட்டில் வந்துச்சுனாவே நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து 50-50 சான்ஸ் தான். ஏன்னா வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கலாம். நம்ம அதை பார்க்காம பவர் ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டால் அது சவுண்டு வராமல் இருக்கும், இல்லை HDMI இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் தெரியாமல் நம்ம ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கூடாது. நம்ம பாதி தான் ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. இப்போ மற்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னும் போது தான் நம்மளுக்கு ஒர்க்கே கம்ப்ளீட் ஆகிருக்கு. இல்லைன்னும் போது டெட்டில் எப்போவுமே இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நோ சவுண்டு ப்ராப்ளம் மட்டும் நம்ம பார்ப்போம், அது நம்மளுக்கு தெரியும், ஆன் ஆகும், ஒர்க் ஆகும். ஆனால் பவர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியாது. ஏன்னா கஸ்டமருக்கும் கிளியராக தெரியாது. பவர் ஒர்க் ஆகுதுன்னு நல்லா ஒர்க் ஆகின்னு இருக்கும். ஆனால் ஒரு தடவை ப்ராப்ளம் அங்கே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது ப்ராப்ளம் அஃபெக்ட் ஆகிருந்துச்சுன்னா அது கஷ்டம் தானே. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் இன்புட் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஆகிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைனா அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதே ஓகே, நான் இப்போ இன்புட் அவுட்புட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள் நம்மளுக்கு வந்து பாஸ் த்ரூ ஆகுது. அதாவது வந்து இது நம்ம கனெக்ட் பண்ண உடனே பாஸ் த்ரூ ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ஏஆர்சி செக் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா பாஸ் த்ரூ ஆகுதுன்னா ஏஆர்சி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி சவுண்ட் வருதான்னு மட்டும் செக் பண்ணிக்கலாம். HDMI ஒர்க் ஆகும் நம்மளுக்கு, அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டியதில்லை HDMI செக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பாஸ் த்ரூ வந்துடுச்சுன்னா ஆஃப் டைமில் மற்றெல்லாம் ஒர்க் ஆகும். இப்போ சவுண்டு பக்காவாக வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ எல்லா சேனல்லையும் நல்லா வருதான்னு மட்டும் செக் பண்ணால் போதும். ஸோ இது என்ன மோட்டில் இருக்குது? டிவி லாஜிக், ஆல் சேனல் ஸ்டீரியோ. ஓகே, இப்போ சவுண்டுலேயும் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம பயந்த மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. ஓகே, இது ரொம்ப நேரம் டெஸ்டிங் விட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். இன்னொரு அப்டேட் என்னென்னா, இந்த இடத்துல நம்ம வந்து பவர் பட்டன்ஸ் எல்லாமே இருந்து எல்லாத்தையும் மாற்றிட்டேன் கம்ப்ளீட்டாக. ஸோ இருக்கிற எல்லா செலக்டர் பட்டனும் இப்போ ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஸோ ஆன்கேவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது ஆன் பண்ணுறதுக்கு. நம்ம இந்த பவர் பட்டன்லேயும் ஆன் பண்ணிக்கலாம், இந்த மோட் பட்டன்லேயும் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது இங்கே இருக்கிற எல்லா இன்புட் மோட்லேயும் எதை ப்ரெஸ் பண்ணாலும் ஆன் ஆகிடும். ஸோ இது ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற சேனல் எல்லாமே செக் பண்ணிட்டேன், எல்லாமே இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஷெடியூல் பாருங்க. தேங்க்யூ.